வீடியோ பார்த்தீங்கன்னா யார் மேலே மிஸ்டேக்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோட தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இது வந்து எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. கோயம்புத்தூரில் KMCH ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா, அது வந்து அவங்க பாட்டிக்கு ஏதோ நீ ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ கேம்ப் போகுதுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியல. ஏதோ 20% ஆஃபர், அப்புறம் கோயம்புத்தூர்லேயே கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு சரியாக டீட்டெயில்ஸ் அது என்னன்னு தெரில. நான் செக் பண்ணி வேணா கீழே பின் பண்ணுற பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரி கிடையாது. ஏதோ ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு ஃபார் ஹவுஸ்லாம் கிடையாது. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. உங்கள் வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, தெரிஞ்ச வயசானவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.